எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா தீபாவளிக்கு தான் நம்ம பட்டாசுலாம் வாங்கியாச்சு फ्रेंड्स. பட்டாசு வந்து இந்த பாக்ஸ்ல வந்து ஒரு 50 பட்டாசு மேல இருக்கு. அதுல என்னென்ன பட்டாசுனா பார்க்கலாம். இங்க பின்னாடி வந்து பட்டாசோட நேம்லாம் கொடுத்திருக்காங்க. அதனால எத்தனை பீஸ் இருக்கு அப்படிங்கிறது டீடைலா எல்லாமே கொடுத்திருக்காங்க फ्रेंड्स. இதோட ரேட் பாத்தீங்கன்னா இந்த பாக்ஸோட ஃபுல்லா ரேட் பாத்தீங்கன்னா 1400 ரூபாய் தான். இதுல இருந்து பாருங்க எவ்வளவு பட்டாசு இருக்கு நம்ம ஒவ்வொண்ணா பார்க்கலாம். ஓபன் பண்ணு. இவ்வளோ பட்டாசு இருக்கு பாருங்க फ्रेंड्स. இதெல்லாம் பாருங்க, இது வந்து லட்சுமி வெடி தான் फ्रेंड्स. இது வந்து வெடிச்சு பயங்கரமா சவுண்ட் வரும். இது வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 5 இது ஒரு பாக்கெட் வந்து 5 இருக்கு. 5 இது கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சங்கு சக்கரம் தான். சங்கு சக்கரம் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் நிறைய கொடுத்துருக்காங்க. பாக்ஸ் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்க, இது வந்து சின்ன பிள்ளைங்களுக்காக ஒரு பட்டாசு வச்சுருக்காங்க. இது வந்து வெடிச்சோன்னா கலர் கலராக பொடி பொடியாக வரும். அப்படியே பார்க்கவே நல்லா இருக்கும். இது வந்து ஒரு பாக்கெட் வச்சுருக்காங்க. இது புஷ்பானம் தான். புஷ்பானமும் வச்சுருக்காங்க. 2 பாக்ஸ் இதில் வச்சுருக்காங்க. ராக்கெட் வெடியெல்லாம் வச்சுருக்காங்க. எந்த வெடி வச்சா நம்ம வந்து பார்த்து கேர்ஃபுல்லாக வெடிக்கணும். ராக்கெட் வெடியே வச்சுருக்காங்க. இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா 50 விதமான வெடிகள்லாம் நிறைய வச்சுருக்காங்க. பாம்பு மாத்திரை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாம்பு மாத்திரைன்னு சொல்லுவோம். இது பார்த்தீங்கன்னா 10 வச்சுன்னா இது பாம்பு சேர்த்தே நம்ம வரும். இது வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு விளையாடுறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். அவங்க வந்து ஜாலியாக விளையாடுவாங்க. இதெல்லாம் வச்சுருக்காங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னா சரவெடி தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, சரவெடி வந்து 2 பாக்கெட் வச்சுருக்காங்க. சரவெடி வச்சுருக்காங்க நிறையவே. இது வந்து பைத்தங்காய் வெடின்னு சொல்லுவோம். பைத்தங்காய் வெடி பார்த்தீங்கன்னா ஒரு பாக்கெட் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. இது வந்து 50 பீஸ் இருக்குன்றாங்க பைத்தங்காய் வெடி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்பி மத்தாப்பு. கம்பி மத்தாப்பு தான் 4-5 பாக்கெட் வச்சுருக்காங்க. இது வந்து குழந்தைங்களுக்கு வந்து தாராளமாக கையில் கொடுத்து விளையாடலாம். எந்த ஒருமே வராது. கை வந்து புண்ணு கூட ஆகாது. குழந்தைங்களுக்கு வந்து தாராளமாக கொடுக்கலாம். ஒரு 4 பாக்கெட் வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா அதோட பெரிய மத்தாப்பு தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து சின்ன மத்தாப்பு. இது கொஞ்சம் பெருசு. இது நம்ம பயப்படாமல் வந்து விளையாடலாம். பட்டாசு வெடிக்க பயமாக இருக்கிறதுனா இது இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. இது நம்ம வச்சு தீபாவளி கொண்டாடிக்கலாம். இந்த வெடி பார்த்தீங்கன்னா டபுள் ஷாட்னு சொல்லுவாங்க. மேலே போய்ட்டு மேலேயும் வெடிக்கும், கீழேயும் வெடிக்கும். அந்த மாதிரி பட்டாசு இது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 வெடி கொடுத்துருக்காங்க ஒரு பாக்கெட்டில். அடுத்தா பார்த்தீங்கன்னா யானை வெடி கொடுத்துருக்காங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். யானை வெடி. இந்த யானை வெடியும் பார்த்தீங்கன்னா 5 கொடுத்துருக்காங்க. நிறைய புது புது வெடியாக இருக்குது. வேணா இதில் வந்து அதிகமாக எனக்கு பேர் என்னன்னு தெரியல. நிறைய படம் போட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. இதில் வேணால் வெடிச்சா வந்து பயங்கரமாக சவுண்டு வரும். அது மட்டும் எனக்கு நல்லா தெரியும். நானும் நிறைய வெடி வெடிச்சிருக்கேன். அது அடுத்தா பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை வெடி தான். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 பீஸ் இருக்கும். இந்த வெடி ரொம்ப நல்லா இருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து காமிச்சிங்கன்னா வந்து என்ஜாய் பண்ணி நல்லா பார்ப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா சாட்டான்னு சொல்லுவாங்க. கையில் பிடிச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா கீழே வந்து பொறி பொறியாக வரும். இது குழந்தைங்க கையில் கொடுத்தாங்கன்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணி இந்த வெடி வெடிப்பாங்க. இது வந்து வெடிக்க முடியாது. அவங்க வெடின்னு அவங்க நினச்சி இது வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணி பார்ப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா புஷ்பானாலும் இருக்குது. சங்கு சக்கரம் பார்த்தீங்கன்னா சங்கு சக்கரம் எப்பயுமே நம்ம வெடிக்கும் போது கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது வந்து நிறைய பேர் வெடிக்காதுன்னு நினச்சிட்டு கையிலேயே பற்ற வச்சு விடுவோம். அப்படிலாம் செஞ்சிடாதீங்க. ஏன்னா அது வந்து பல தடவை வந்து வெடிச்சிருக்கு சங்கு சக்கரம்லாம். எது வேணாலும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் நிறைய வெடி இருக்குது. எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லாருமே சொல்கிறேன், தீபாவளிக்கு வந்து பட்டாசு வந்து பார்த்து வெடிங்க. நிறைய இது வெடிலாம் பார்த்தீங்கன்னா நிறைய மருந்து போட்டு செஞ்சுருந்தாலும் நல்லா நிறைய வெடிச்சிரும். டக்குன்னு வெடிச்சிரும். வெடி வெடிக்கும்போது பார்த்து பக்குவமாக அடிங்க. ஓகேங்களா? இந்த தீபாவளி வந்து எல்லோரும் என்ஜாய் பண்ணுங்கள். இந்த தீபாவளிக்கு எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.